ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆரிஜின் வேர்ல்ட். நாம் இப்போ இடி மின்னல் வரும் நேரத்தில் என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் இடி வந்ததுக்கு அப்புறம் தான் மின்னல் வரும்னு. மின்னல் அப்படின்னா என்னன்னா ஒரு நெகட்டிவ் சார்ஜ் பாசிட்டிவ் சார்ஜா அட்ராக்ட் பண்றது. நாம இப்போ மின்னல் வெட்டுற நேரத்துல என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சுப்போம். மின்னல் வரப்ப ஓபன் ஸ்பேஸ்ல நிக்க கூடாது. ஏன்னா மின்னல் டைரக்டா நம்மள தாக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. மின்னல் வர நேரத்துல பைப்ல வர தண்ணி யூஸ் பண்ணி குளிக்கிறதோ வேற எதுனா வேலை செய்யறதோ பண்ணக்கூடாது. ஏன்னா மின்னல் டைரக்டா வாட்டர் டேங்க்ல பட்டு அந்த தண்ணி மூலமா கரண்ட் பாஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. போட்டிங் போக கூடாது. ஏன்னா இடி மின்னல் டைரக்டா தண்ணியில தான் அஃபெக்ட் ஆகும். அப்போ அங்க போட் இருந்துச்சுன்னா போட்ல இருக்க இன்ஜினையே ஸ்பாயில் பண்ணிடும், இல்லனா போட்டையே சேதப்படுத்திடும். கான்கிரீட் செவரு தரையில வயரிங் கொடுத்திருக்க இடத்துல இருக்கக்கூடாது. ஏன்னா அங்க கரண்ட் ஷாக் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. மரத்துக்கு அடியில நிக்க கூடாது. ஏன்னா மரம் ஈஸியா மின்னல அட்ராக்ட் பண்ணிடும். இதுல நம்ம மரத்துக்கு அடியில நின்னா நம்மளையும் அஃபெக்ட் பண்ணிடும். வீட்ல பிளக் பண்ணி வச்சிருக்க எல்லா எலக்ட்ரிக்கல் அப்ளையன்ஸையும் அன்பிளக் பண்ணி வைக்கணும். ஏன்னா கரண்ட்ல மின்னல் பாஸ் ஆகி அந்த எலக்ட்ரிக் அப்ளையன்ஸ் வெடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. மொபைல் போன்ஸ் யூஸ்வலாவே சார்ஜர் போட்டு யூஸ் பண்ணக்கூடாது. இதுல இடி இடிக்கிறப்ப யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. லேண்ட்லைன் போன் சுத்தமா யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா லேண்ட்லைன் வயர்ல சம்டைம்ஸ் கரண்ட் பாஸ் ஆகும். விண்டோஸ் கிட்ட நின்னு எட்டி பாக்குறேன்னு மலையே ரசிக்கிறேன்னு இருக்காதீங்க. விண்டோஸ் யூஸ்வலா மெட்டலா தான் இருக்கும். சோ மின்னல் வரப்ப ஈஸியா அட்ராக்ட் ஆகிரும். ஃபென்ஸ் அதாவது கம்பி போட்ட வேலிக்கிட்டையும் நிக்காதீங்க. இப்போ ஃபென்ஸ் இருக்க ஒரு இடத்துல மின்னல் வெட்டுச்சுன்னா அந்த ஃபென்ஸ்ல கரண்ட் பாஸ் ஆகி நீங்க இருக்க இடத்துக்கும் வரும். ஹில்ஸ், பீச், டவர், வயல்வெளி, ஹைட்டான பில்டிங்ஸ் அங்க நிக்கிறத அவாய்ட் பண்ணிருங்க. ஏன்னா மின்னல் இந்த இடங்கள்ல ஈஸியா அஃபெக்ட் பண்ணிடும். மெட்டல் ஆப்ஜெக்ட்ஸ் அதாவது வாட்சஸ் அது போல போட்டுக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. இதுவும் ஈஸியா மின்னலை அட்ராக்ட் பண்ணக்கூடியது தான். அப்படியே ஓப்பன் ஸ்பேஸ்ல படுக்கவும் கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் மாடியில படுக்கிறது. நெக்ஸ்ட் மின்னல் வரப்ப என்னென்ன பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுப்போம். இப்போ மின்னல் வந்துச்சுன்னா க்ளோஸ் ஸ்பேஸ்ல இருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வீடு, ஆஃபீஸ், மால்ஸ் அது போல. மின்னல் வரப்ப 4 வீலர்ஸ் லைக் கார், வேன் அதுல சேஃபா இருக்கலாம். ஆனா விண்டோஸ் க்ளோஸ் பண்ணிருக்கணும். இப்போ ஓப்பன் ஸ்பேஸ்ல மின்னல் வரப்ப மாட்டிக்கிட்டீங்கன்னா குத்துக்கால் வச்சு 2 கைகளையும் காதுகளை மூடி உட்காரணும். இப்போ ஒருத்தங்களை மின்னல் தாக்கிடுச்சுன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கலாம். அவங்கள தொட்டா நமக்கும் அஃபெக்ட் ஆகாது. அவங்களுக்கு கார்டியாக் அரெஸ்ட், டைரக்டா பிரெயின் அண்ட் நர்வஸ் சிஸ்டம் அஃபெக்ட் பண்ணும். நியூரோலஜிக்கல் டேமேஜ், பர்ன்ஸ், மெமரி லாஸ் ஆகும். சோ இடி இடிக்கிற சத்தம் கேட்டாலே உஷாரா எங்கேயாச்சும் எஸ் ஆகிருங்க.